சென்னை புழல் பகுதியில் அரசு ஊழியர் கார் கண்ணாடியை உடைத்து 1,25,000 ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் பகுதியில் வசித்து வரும் செந்தில்நாதன் என்பவர் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் பேருந்து நடத்துனராக பணியாற்றி வருகிறார். இவர் தனது ஆடுகளை காரில் ஏற்றிக்கொண்டு மாதவரம் அருகே அமைந்துள்ள ஆட்டுச்சந்தைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்துவிட்டு அதன் மூலம் கிடைத்த 1,25,000 ரூபாய் பணத்தை தனது காரில் வைத்துள்ளார். இந்த நிலையில் அவரை நோட்டமிட்டு பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் 2 பேர் செந்தில்நாதன் காரை விட்டு இறங்கியவுடன் கார் கண்ணாடியை உடைத்து 1,25,000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றனர். தற்போது இது குறித்த காட்சிகள் இணையத்தில் வெளியான நிலையில் போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.